வாழ்றதுக்காக தான் மனுஷன் உருவாக்குனா ஜாதி மதம் இனம் மொழியெல்லாம். செத்ததுக்கு அப்புறம் எல்லாம் அடி தர்ற வலியை விட பயம் தர்ற வலி தான். சத்தமா வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஓப்பனிங்கில் பார்த்தது மாதிரி எப்படி ஒரு சூப்பரான எஸ்எஃப்எக்ஸ் சவுண்ட் எஃபெக்ட்டில் பர்த்டே வீடியோ மேக் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் யூஸ் பண்ண ஆப் பார்த்தீங்கன்னா கைன் மாஸ்டர் மட்டும் தான் யூஸ் பண்ணேன். நான் யூஸ் பண்ண இந்த கைன் மாஸ்டரோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருந்திருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட லைக் டார்கெட் பார்த்துக்கிட்டிங்கனாக்க 500 வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் இன்னும் லைக் பண்ணாமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ 500 லைக் டார்கெட் கம்ப்ளீட் ஆகிடுச்சாக்கும். இதே மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோ எப்படி மேக் பண்ணுறது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஸோ நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ நல்லா இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னாக்க சின்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியாமல் போயிடலாம். அதனால் எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கா. கைன் மாஸ்டர் ஓப்பன் பண்ண உடனே அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நடுவில் இருக்க ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. செலக்ட் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 9:16 கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடிட் பண்ண போகிற இமேஜை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி சின்ன செட்டிங்ஸ் சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு. லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னாக்க செட்டிங்ஸ் சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனால் எடிட்டிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி கீழே வந்தீங்கன்னாக்க ஃபில் ஸ்க்ரீன்ற ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குனாக்க நீங்கள் செலக்ட் பண்ணுற இமேஜ் ஃபில் ஸ்க்ரீன்லேயும் கவர் ஆகிறதுக்கு தான். இதை கொடுத்துட்டு டிக் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் இமேஜ் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் ஓப்பனிங்கில் பார்த்துருக்கீங்களான்னு தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு டயலாக் கேட்டிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அதோட ஆடியோ போகிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். அது எப்படி ஆட் பண்ணுறதுன்னு இப்போ சொல்கிறேன். நீங்கள் அந்த டைலாக்கை ஆடியோவை வச்சுருந்தா பரவாயில்ல, இல்லை வீடியோவாக தான் ப்ரோ இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாக்க வீடியோவை எப்படி ஆடியோவாக மாற்றுறதுன்னு சொல்லி இப்போ சொல்கிறேன். லேயரில் போய் மீடியாவை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வச்சுருந்த வீடியோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி வீடியோவாக தான் வச்சுருக்கேன். நான் இப்போ செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அதை கீழே ஸ்விப் பண்ணி வந்தீங்களாக்கும் எக்ஸ்ட்ராக்ட் ஆடியோன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்களாக்கும் ஆடியோவை கன்வெர்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் இப்போ இந்த வீடியோவை டெலீட் பண்ணிடுவாங்க. இந்த ஆடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறதுனால நான் எந்த இடத்துல இந்த டைலாக் பொழுது அந்த டைலாக் மட்டும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். எனக்கு இந்த இடத்துல ஆடியோ முடியுன்றதுனால இமேஜையும் அதை அந்தளவுக்கு கட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்க நான் அந்த ஆடியோவும் எல்லாத்தையும் வச்சுட்டேன். இப்போ ப்ளே பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க அந்த ஆடியோ முடிஞ்சோடனே இமேஜும் சேஞ்ச் ஆகுது, அதே சமயம் அந்த சாங்கும் சேஞ்ச் ஆகுது. இப்போ அந்த எஸ்எஃப்எக்ஸ் சவுண்ட் எஃபெக்ட் எப்படி சேர்க்குறதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு சேர்த்த ஆடியோவோட வால்யூமை கம்மி பண்ணிக்கணும். 30லேருந்து 40க்குள்ளே வச்சுக்கோங்க. நான் ஒரு 35 வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இருக்க ஆடியோவை நீங்கள் 200 வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம அந்த எஸ்எஃப்எக்ஸ் சவுண்ட் எஃபெக்டை சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்த்துக்கிறேன். அதுவும் வீடியோவாக தான் இருக்கும். நீங்கள் அதை ஆடியோவாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அதோட சவுண்டையும் நீங்கள் 200 வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு சவுண்டு சேர்க்கலாம். அதை நான் ஆடியோவே வச்சுருக்கேன். அதை நான் போய் செலக்ட் பண்ணிக்கிறேன் என்னோடய ஃபோல்டரில் போய். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட சவுண்டையும் நீங்கள் 200 வச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டேன். இப்போ ப்ளே பண்ணி பார்க்கலாம். வலியை விட பயம் தர்ற
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அந்த சேஞ்ச் ஆகிறப்ப பிளர் ஆகிற மாதிரி சவுண்டு கேட்டிருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன செட்டிங்ஸ் மட்டும் சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு. நீங்கள் செகண்ட் ஆட் பண்ண ஆடியோவை கிளிக் பண்ணி ரைட் சைடு வந்தீங்கன்னாக்கா வாய்ஸ் சேஞ்சர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றா ப்ளே பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கும் பாருங்கள். நான் வந்து இதில் எக்கோ எக்ஸ்ட்ரீம்ன்ற கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த வாய்ஸ் கிளிப்பு வந்து எக்கோ அடிக்கிற மாதிரி கேட்டிருக்கும். அதனால தான் நான் அதை வச்சுக்கிட்டேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இமேஜை வந்து அந்த ஃபஸ்ட்டு கட்டம் முடிகிற இடத்துல ஒரு சின்ன சின்ன கேப் விட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தூரம் விட வேணாம், சின்ன சின்ன இந்த ஃபஸ்ட்டு இந்த 2 இமேஜை தெரியுதுங்களா, அதில் ஃபஸ்ட் இமேஜை மட்டும் நீங்கள் விட்டுட்டு செகண்ட் இமேஜை கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க சின்ன சின்ன இடமாகவும். ஓகே, எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு எஃபெக்ட் இதில் ஆட் பண்ணணும். அதுக்கு வந்து இப்படி 2 பக்கம் இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கனாக்க வீடியோ லென்த்தாக காமிக்கும். அதில் ஃபஸ்ட் இருக்க இமேஜை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட் இமேஜை கிளிக் பண்ணி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கிளிப் கிராஃபிக்ஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னாக்கா கெட் மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் டேட்டாவை ஆன் பண்ணி அதை ஆன் பண்ணிங்கனாக்க கொஞ்ச நேரம் லோட் ஆகும். லோட் ஆகி முடிச்சோன்னே கீழே மாடர்ன் அண்ட் சிம்பிள்ன்ற இடத்துல வந்தீங்களாக்கும் ஓவர்லைன்ற இந்த எஃபெக்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணேன், அதனால் இன்ஸ்டால்னு காமிக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ வெளியே வாங்க, பேக் வந்தீங்கன்னாக்கா அந்த எஃபெக்ட் வந்து இங்கே ஆட் ஆகிருக்கும். நான் அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு 8 எஃபெக்ட் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இமேஜாக கிளிக் பண்ணி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா எஃபெக்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டேன். இப்போ மறுபடியும் நான் சின்னதாக மாற்றிக்கிறேன். இப்போ 2க்கு நடுவில் அந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு எஃபெக்ட் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தால் கெட் மோர் ஆப்ஷனில் உள்ளே போய் ஆக்ஷன் இருக்கிற ஆக்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜூம் ஸ்விட்ச்ன்ற இந்த எஃபெக்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு வந்தீங்களாக்கும் இந்த இடத்துல அது ஆட் ஆகிக்கிறோம். ஓகே, இந்த இருக்குது. இதை கிளிக் பண்ணி இதில் ஒரு 18 எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த 7ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி இதை செலக்ட் பண்ணிக்கிறேன். கம்மியாக செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இதோட டியூரேஷன் கம்மியாகிடும். ஸோ கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ப்ளே பண்ணி பாருங்கள் கரெக்டாக வருதாண்டு. இப்போ இந்த ஆடியோ வந்து கொஞ்சம் நகர்ந்து போயிருக்கும். ஸோ இதை கொஞ்சம் முன்னாடி நகர்த்திக்கோங்க. இதை கேப்பை பார்த்துக்கோங்க. இது கேப் தான் முக்கியம். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அந்த எஃபெக்ட்லாம் எப்படி வருதுன்னு. நெக்ஸ்ட்டு நீங்கள் ஓப்பனிங்கில் பார்த்துருந்தீங்களாக்கா அந்த இமேஜ் வந்து அங்கிட்ட இங்கிட்ட அசைகிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். அந்த எஃபெக்ட் எப்படி சேர்க்குறதுன்னு பார்த்துக்கலாம். லேயரில் போய் எஃபெக்ட் போனீங்களாக்கும் நீங்கள் கெட் மோர் ஆப்ஷனில் போய் டவுன்லோட் பண்ணி சொல்லித்தரேன், அது டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓப்பனிங்லேயே பிளிங்கிங்கிற இந்த எஃபெக்டையும் நெக்ஸ்ட்டு கிளிச்சுன்ற இடத்துக்கு போங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த குரோமேட்டிக் கிளிச்சுன்ற இந்த எஃபெக்டையும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி இப்போ குரோமேட்டிக் கிளிச்சுன்ற எஃபெக்டை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த எஃபெக்டை வீடியோவோட டியூரேஷன் ஃபுல்லாக வர்றது மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பாக்ஸ் மாதிரி இருக்கிறத ஃபுல்லாக செட் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. வீடியோவோட லென்த் எல்லாத்துக்கும் வர்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் ஸ்ட்ரென்த்தை 1 வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு குவாலிட்டி பார்த்தீங்கன்னாக்கா குவாலிட்டி ஒரு 18 வச்சுக்கோங்க. டைரக்ஷன் ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு எஃபெக்ட் ஆட் பண்ண போகிறோம். அதை வந்து இந்த ஃபஸ்ட் இமேஜ் இடத்துல வச்சுக்கோங்க. லேயரில் போய் எஃபெக்டில் போய்ட்டு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பிளிங்கிங் லைட்ஸ்ன்ற இந்த எஃபெக்டை ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிவிட்டு அதையும் வீடியோட டியூரேஷன் எல்லாத்துக்கும் வர்ற மாதிரி இழுத்துக்கோங்க. மிச்சத்தை நான் கட் பண்ணிக்கிறேன். அதையும் அந்த இமேஜோட சைஸ் ஃபுல்லாக வர்ற மாதிரி இழுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு மோடு வந்து 2 வச்சுக்கோங்க. ஆம்ப்ளிஃபையர் வந்து ஒரு 47 வச்சுக்கோங்க. 45 to 50 வர மாதிரி வச்சுக்கோங்க. ஃப்ரீக்குவென்சி வந்து ஒரு 60 to 70 வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ முடிஞ்சு. இதை ப்ளே பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாழ்றதுக்காக தான் மனுஷன் உருவாக்குன ஜாதி மதம் இனம் மொழியெல்லாம். செத்ததுக்கு அப்புறம் எல்லாம் அடி தர்ற வலியை விட பயம் தர்ற வலி சூப்பராக வந்திருக்குது. இதே மாதிரி தான் மேக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து நீங்கள் எப்படி வேணாலும் மேக் பண்ணலாம். ஷேடான வீடியோஸ், ஹாப்பியான வீடியோஸ் எல்லாத்துக்கும் மேக் பண்ணலாம். நெக்ஸ்ட் இதை எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனாக்க ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னாக்க அம்புக்குறி மாதிரி ஒரு சிம்பிள் தெரியும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் கீழே பார்த்தீங்கன்னாக்க எக்ஸ்போர்ட்டோட ஆப்ஷன் இருக்கும். குவாலிட்டியை லோவில் வந்து ஹைக் வச்சுக்கோங்க. எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு எக்ஸ்போர்ட் பண்ணி முடித்தோடனே உங்கள் கேலரியில் சேவ் ஆகிடும்.